ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியா வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னுடைய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோடது ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். இந்த ஃப்ரிட்ஜை நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ரிட்ஜ் வந்து வேர்ல்பூல் பிராண்டோடது. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 200 லிட்டர்ஸ். 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்கறனால உங்களுக்கு கரண்ட் கன்சப்ஷனும் கம்மியாகவே இருக்கும். நான் வாங்கி 3 இயர்ஸ் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டுமே கிடையாது, நல்லாயிருக்கு. நம்ம சேனலில் நான் ஏற்கனவே கிச்சன் டூர் வீடியோவும் ஹோம் டூர் வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோவில் என்னுடைய ஃப்ரிட்ஜை எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கல. அதனால் அதை ஒரு தனி வீடியோவாக இந்த வீடியோவில் என்னுடைய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரிட்ஜை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் லைனர்ஸ்னே உங்களுக்கு கிடைக்குது, அதை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நான் யூஸ் பண்ணுற மாதிரி டைனிங் டேபிள் மேட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் டேபிள் மேட்ஸ் வந்து நான் டிமார்ட்டில் தான் வாங்கினேன், ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை வந்து ஃப்ரிட்ஜோட எல்லா ஷெல்ஃப்ஸ்லேயுமே நான் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஷெல்ஃப் லைனர் இருக்கிறனால ஏதாவது மாவு பொருட்கள் செஞ்சிருச்சுன்னா கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு வைப் பண்ணால் போதும். க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ நான் எப்படி ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் செக்ஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் செக்ஷன். இதில் வந்து நான் எந்த பொருட்களுமே நான் வைக்க மாட்டேன். ஹோம்மேட் ஐஸ்கிரீம் ஏதாவது செஞ்சேன், அப்படி இல்லைன்னா மீட் எப்போவாது வாங்கினா மட்டும் நான் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். மற்றபடி எப்போவுமே எம்டியாக தான் இருக்கும். ஃப்ரீசருக்கு கீழே மில்க் ஜோன் இருக்குது. அதில் வந்து நான் பால் பொருட்கள் எல்லாமே, மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இதில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இப்போ வந்து பன்னீர் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் நாளைக்கு யூஸ் பண்ண போகிறனால, நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா ஃபுல் பன்னீரையும் கட் பண்ணாமல் நீங்கள் தண்ணியில் வந்து போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கண்டெய்னரில் நான் பன்னீர் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததான் தயிர் வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னரில் தயிர் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கு அடுத்ததான் பார்த்திங்கன்னா பட்டர் வந்து நான் ஒரு சின்ன கண்டெய்னரில் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பட்டர் பேப்பர் போட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக அந்த மாதிரி பட்டரை கட் பண்ணி வச்சுருக்கும் போது உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஒரு லேயர் பட்டர் பேப்பர் அப்படின்னா அதுக்கு மேலே வந்து க்யூப்ஸ் ஆஃப் பட்டர் அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பால் வந்து பேக்கெட்டோடையே நான் ஸ்டோர் பண்ணிப்பேன். சப்போஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி ஆற வைப்போம் இல்லையா, அந்த பாலை வந்து நான் கீழே ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் வந்து வச்சுருவேன். ஸோ இவ்வளோ தான் வந்து மில்க் ஜோனில் இருக்குது. அதாவது பட்டர் வச்சுருக்கேன், அதுக்கப்புறமா தயிர் வச்சுருக்கேன், அதுக்கப்புறமா பால் வச்சுருக்கேன், அப்புறம் பன்னீர் வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் இந்த ஃபஸ்ட்டு மில்க் ஜோனில் இருக்குது. ஸோ ஃப்ரீசர் பார்த்தாச்சு, அடுத்தது மில்க் ஜோனும் பார்த்தாச்சு. அதுக்கடுத்தது ஃப்ரிட்ஜோடைய ஃபஸ்ட் ஷெல்ஃபில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். பால் வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்சு இந்த கண்டெய்னரில் நான் ஃபில் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜோட ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் வச்சுருப்பேன். ஸோ கூலிங் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜோட டோரில் தான் நான் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து சீக்கிரம் பால் கெட்டு போயிடுற மாதிரி இருந்தது. அதனால நான் இப்போல்லாம் வந்து இந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கடுத்து தான் நம்ம மேஜராக யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னரில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அது கூட ஒரு பாஸ்கெட்டோடையே அந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். எப்படின்னா வந்து அப்போ தான் நம்ம சமைக்கும் போது அந்த பாஸ்கெட்டோடையே எடுத்துகிட்டு போகலாம். ஸோ வந்து உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஷ்யூ பேப்பர் போட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை எல்லாம் மேலே வச்சுருக்கேன். அதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சின்னமாக ஈரப்பதம் இருந்தால் கூட அது உள்ளே போய் அழுகி போகாமல் இருக்கும். அதுக்கடுத்தது கொத்தமல்லி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் அந்த ஸ்டெம்மோடையே அந்த ரூட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெம்மோடையே வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து நம்ம மேலே இருக்கிற அந்த ஸ்டெம்மை வந்து எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஸோ இது எல்லாத்தையுமே இந்த 3யுமே இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சமைக்கும் போது இந்த பாஸ்கெட்டோடய எடுத்துகிட்டு போயிடலாம். உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு பாக்ஸாக வந்து எடுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு சமைக்கும் போது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அது ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது புதினா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். புதினாவும் அதே மாதிரி அந்த லீவ்ஸ் மட்டும் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அடுத்ததாக வந்து அந்த ஷெல்ஃபோட கடைசியில் வச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து தேங்காய் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் நான் யூஸ் பண்ண போகிறனால இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஃப்ரீசரில் வந்து வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். அதுக்கு அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா சப்ஜா விதை இருக்கு இல்லையா, அதாவது பேசல் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அது தண்ணியில் போட்டதுக்கப்புறம் நல்லா ஊறிடும். அதை வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அப்படி இல்லாட்டினா அப்படின்னா ஸ்மூத்திக்கு பால் யூஸ் பண்ணல அப்படின்னா தேங்காய் பால் இல்லை பாதாம் பால் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நான் எடுத்து வச்சுருவேன் இதில். ஸோ ஃப்ரிட்ஜோட ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் இதெல்லாம் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இருக்குது, அப்புறம் புதினா, அப்புறம் தேங்காய் இருக்குது, பால் இருக்குது, அப்புறம் தேங்காய் பால் அப்படின்னா சப்ஜா விதை வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அதுக்கு அடுத்தது செகண்ட் ஷெல்ஃபில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு கண்டெய்னரில் நம்ம மாவு அரைச்சோம் அப்படின்னா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கு அடுத்ததாக இந்த சின்ன டிஃபன் பாக்ஸில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஏதாவது லெஃப்ட் ஓவர் இருந்ததுனாலும் இல்லை வந்து நம்ம வந்து ஊற வச்சுருப்போம் இல்லையா, பல்சஸ் எல்லாம் வந்து தண்ணியில் ஊற வச்சு வேக வச்சதுக்கப்புறமா இந்த கண்டெய்னரில் வந்து நான் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த செகண்ட் ஷெல்ஃபில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. சப்போஸ் வேறு ஏதாவது எமர்ஜென்சியாக வாங்குகிறோம், வைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அப்போது வந்து இந்த ஸ்பேஸை வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து எப்போவுமே காலியாக ஒரு இடம் இருக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏதாவது நம்ம எமர்ஜென்சியாக வைக்க வேண்டியது இருந்ததுன்னா அங்கே வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் பார்த்தாச்சு, செகண்ட் ஷெல்ஃபும் பார்த்தாச்சு. அதுக்கடுத்தது தேர்ட் ஷெல்ஃபில் என்னென்ன வச்சுக்கிறேன்றதை பார்க்கலாம். தேர்ட் ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வந்து வச்சுருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு இதில் வச்சுருக்கேன். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கண்டெய்னரில் கீழே வந்து எல்லா காய்கறியும் கூட மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது பீன்ஸு, அதனால் வந்து நான் தனியாக வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குனே வைக்கிற பாக்ஸ் தான், ஃப்ரிட்ஜுக்கு வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் தான். அதனால் நான் டிஷ்யூ பேப்பர் போடாமல் இது மட்டும் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாக பாக்ஸில் வச்சிங்கன்னா டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கேரட் வந்து வச்சுருக்கேன். கேரட்டை யூஸ் பண்ணும்போது அந்த கேரட்டோட 2 சைட்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த சைட்ஸை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. ஏன்னா சைட்ஸ் இருக்கும் போது தான் சீக்கிரமாக கேரட் வந்து அழுகி போயிடும். ஸோ இந்த பாக்ஸில் வந்து நான் கேரட்டை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ரேக்கில் வந்து ஃப்ரூட்ஸ் தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஃப்ரூட்ஸுமே நான் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா மாம்பழம் வச்சுருக்கேன், மாங்காய் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இன்னொரு கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னரில் வந்து கோவா வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கிரேப்ஸ் வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஈரோலாம் போனதுக்கப்புறமா நல்லா காய வச்சுட்டு அப்புறம் இதில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் வந்து கிரேப்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தேர்ட் ஷெல்ஃப்லேயுமே வந்து வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய வெஜிடபிள் ரேக்கில் என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். இந்த வெஜிடபிள் ரேக்கில் நார்மலாக நீங்கள் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரை ரேப் பண்ணி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து பாக்ஸில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஃப்ரிட்ஜ் வந்து ஆர்கனைசேஷன் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த ஆர்கனைசேஷன் வீடியோவில் கிளாத் பேக் யூஸ் பண்ணி நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருப்பேன். அப்படி கூட நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணலாம். இந்த கிளாத் பேக் வந்து உங்களுக்கு அமேசானில் கிடைக்கிது, இல்லை வெளியில் கடையில் கூட ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கிளாத் பேக்கில் இருக்கும்போது நல்லாவே வெஜிடபிள் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு 7 டேஸ்க்கு மேலே வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து போன தடவை கிளாத் பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இந்த தடவை வந்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னர்லையுமே வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி வச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் நான் இந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்து நான் கம்மியாக தான் வாங்கி ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் தான். அதான் காமிச்சிருக்கேன், பட் உங்களுக்கு சரியாக தெரியல அந்த வீடியோவில். ஸோ இதில் வந்து கோவக்காய் வச்சுருக்கேன். அதை வந்து நான் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பீட்ரூட் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெஜிடபிள்ஸில் இவ்வளோ தான் இருக்குது. கேரட், பீன்ஸ் இருக்குது, அப்புறம் பீட்ரூட் இருக்குது, கத்திரிக்காய் வச்சுருக்கேன், அதுக்கப்புறமா கோவக்காய் வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். இதுக்கு மேலே கூட நீங்கள் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிளாத் பேக் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட காய்கறியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நல்லா தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஷெல்ஃப்ஸில் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறது. இப்போது இந்த ஃப்ரிட்ஜோட டோரில் என்னென்னலாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். டோரில் இருக்கக்கூடிய எக் ட்ரேயில் எக்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பாட்டிலில் இஞ்சி பூண்டு விழுதை அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா மஞ்சள்தூள், உப்பு, எண்ணெய் இதெல்லாம் போட்டு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் இந்த கிளாஸ் கண்டெய்னரில். அதுக்கடுத்ததாக லெமன் வந்து நீங்கள் நார்மலாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா வந்து இறுகிடும், அந்த மாதிரி ஒரு மாதிரி கட்டி ஆகிடும். அதுக்காக வந்து நான் இந்த ஜிப்லாக் கவரில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு இந்த மாதிரி டைட்டாக வந்து சீல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, நல்லாவே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டோரோட ஃபஸ்ட்டு ரேக்கில் இதெல்லாம் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது கீழே வந்து மெடிசன் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. மெடிசன் ரேக்கில் மெடிசன் வந்து சும்மா அப்படியே வைக்காமல் அது ஒரு பாஸ்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ தட் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்த லேயரில் பார்த்திங்கன்னா அடுத்த ரேக்கில் பார்த்திங்கன்னா வந்து என்னுடைய ஸ்கின் கேர் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்கின் கேர் எல்லாமே வந்து ஹோம்மேடு தான். நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்கும் தரேன். மறக்காமல் அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்ததான் கீழே இந்த ரேக்கில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். வினிகர் வச்சுருக்கேன். வினிகரும் பேக்கிங் சோடாவும் நம்ம கிளீனிங்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால் நான் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா சப்ஜா விதை, அதாவது பேசிக் சீட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தான் இது வந்து பாதாம் பவுடர், அதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இந்த ஷெல்ஃபில் இருக்குது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரேக்கில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இது வந்து மசாலா பென். மசாலா நான் வந்து உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நீங்கள் நான் வந்து மசாலா கரெக்டாக தான் வாங்குவேன். ஸோ தட் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி அவ்வளோ லாங் லைஃபாக ஸ்டோர் பண்ணுற மாதிரி எனக்கு எதுவும் மசாலாஸ் எல்லாம் எதுவும் நான் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். அதனால் இந்த ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர், அப்புறம் பேக்கிங் பவுடர் அதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். பேக்கிங் பவுடர், கஸ்டர்ட் பவுடர் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ தட் வந்து கீழே விழாமல் இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது. ஸோ அதை வந்து இங்கே வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தான் நம்ம ரேராக யூஸ் பண்ணுவோம் இல்லையா சாஸஸ், ரெட் சில்லி சாஸ், அப்புறம் க்ரீன் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் சோயா சாஸ், இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து தான் டொமேட்டோ கெச்சப் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த லாஸ்ட் ஷெல்ஃபில் வந்து இவ்வளோ தான் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜ் டோரில் என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத ஒரு ஓவரால் வியூ உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதுக்கடுத்து தான் ஃப்ரிட்ஜ் ஷெல்ஃபில் என்னென்னலாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு ஓவரால் வியூ காமிச்சிடுறேன்.
ஃப்ரிட்ஜுக்கு மேலேயும் இதே மாதிரி நான் டைனிங் டேபிள் மேட்ஸ் தான் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் வச்சு அதில் வந்து வாழைப்பழம் மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன், ஃப்ரிட்ஜ் டூர். இந்த ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பிரியா வீட்டு சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.